Hi friends, மற்றும் ஒரு வீடியோ மூலமாக உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோவில் எலக்ட்ரிக் கார்ஸ் பற்றி பேசுவோம். அதுவும் ஒரு சுவாரஸ்யமான ஒரு காரை பற்றி தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெல்கம் பேக் டு மை வீடியோ. இந்த வீடியோவில் நாம் கதைக்க போகிறது ஒரு சுவாரஸ்யமான காரை பற்றி என்று சொல்லணும். அதாவது எலக்ட்ரிக் கார் என்று சொன்னாலே எல்லாரும் யோசிக்கிற டெஸ்லா அல்லது மற்ற பிராண்டுகளெல்லாம் இப்போது கார்ஸ் வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க, உற்பத்தி பண்ணுறாங்க. இருந்தாலும் டெஸ்லா என்ற பேருக்கு தனித்துவமான ஒரு இடம் ஒன்று இருக்குது. அதன் காரணம் என்னென்னா, டெஸ்லா தான் வேர்ல்டு வைடாக எலக்ட்ரிக் காரை சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணி காட்டினது. எலக்ட்ரிக் கார்ஸில் நாம் பயணம் செய்யலாம், அதிகூர்ண தூரம் பயணம் செய்யலாம், ஒரு சார்ஜில் அதிகூர்ண தூரத்துக்கு போகலாம் என்றதையும் நிரூபித்து காட்டினது டெஸ்லா. டெஸ்லா கம்பெனியோட நிறுவனர் வந்து எலான் மஸ்க், எல்லாருக்குமே தெரியும் அது. பட் இப்போது இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த எலக்ட்ரிக் காருக்குரிய கான்செப்ட் வந்து மற்ற பிராண்ட்ஸ் எல்லாமே தங்களுக்குள்ளே உள்வாங்கி மற்ற பிராண்ட்ஸுகளில் இருக்கிற கார்களும் எலக்ட்ரிக் கார்ஸாக உருமாறிட்டு வருது. உதாரணமாக சொல்லப்போனால் டொயோட்டோ எலக்ட்ரிக் கார் மேனுஃபேக்சர் பண்ண தொடங்கியிருக்கிறாங்க. பென்ஸ், அதே மாதிரி ஆடி, மற்றது BMW, இந்த கம்பெனிகள் எல்லாமே எலக்ட்ரிக் கார்ஸ்களை உற்பத்தி செய்ய தொடங்கிட்டாங்க. இப்படி இருக்கக்குள்ள நம்ம நாட்டில், அதாவது இலங்கையை பொறுத்த வரைக்கும் எலக்ட்ரிக் கார் ஒன்று வாங்கி ஓடுறது வந்து கிட்டத்தட்ட கனவு மாதிரின்னு சொல்லலாம். அது ஒரு கனவு மாதிரி தான். காரணம், இங்கே எல்லாருமே ஃபியூவல் டைப் வெஹிக்கிள்ஸுக்கு, அதாவது கேசலின் நாங்கள் ஃபில் பண்ணி ரன் பண்ணுற வெஹிக்கிள்ஸுக்கு தான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்போம். நம்மளுக்கு ஒரு டவுட் இருக்குது, பாதி வழியில் வெஹிக்கிள் நின்றுட்டேன்னா அதுக்கு என்ன செய்கிறது? எலக்ட்ரிக் காரை நாங்கள் கொண்டு போகல, பாதி வழியில் நின்றுட்டேன்னா எங்கே நாங்கள் சார்ஜ் பண்ணுறது? ஏன்னா இலங்கையோட ஸ்ட்ரக்சர் வந்து இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிளுக்கு வந்து ரொம்பவும் கஷ்டமான ஒரு ஸ்ட்ரக்சராக தான் இருக்குது. இப்போ இருக்கிற நிலைமையை பொறுத்த வரைக்கும் ஒப்பிட்டு பார்க்கக்குள்ள, மற்ற நாடுகளோட ஒப்பிட்டு பார்க்கக்குள்ள இன்னும் அந்த சார்ஜிங் பாயிண்ட்ஸ் போடக்கூடிய வசதிகளோ, அடுத்தது எலக்ட்ரிசிட்டியை நாங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுற விதம், அதாவது இலங்கையிலேயே எலக்ட்ரிசிட்டி காணாது, மின்வெட்டுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்ற ஒரு நிலைமையில் போகக்குள்ள எலக்ட்ரிக் கார்ஸுக்கு மூவ் ஆகுறதுன்றது கேள்விக்குறியாகவும் இருக்குது. அதே நேரம் மாறக்கூடிய வேண்டிய கட்டாயமும் இருக்குது. ஏன்னா ஃபியூவல் ப்ரைஸஸ் வந்து கூட்டிகிட்டே போகுது. அந்த விலைக்கு ஈடு கொடுத்து ஒரு வெஹிக்கிளை நாங்கள் வாங்கி ஓடி எல்லாம் மெயின்டெனன்ஸ் எல்லாம் பார்க்கக்குள்ள எலக்ட்ரிக் வெஹிக்கிள் வந்து அதை விட பெட்டர் என்ற ஒரு நிலைமைக்கு வரும். பட் இலங்கையை பொறுத்த வரைக்கும் எலக்ட்ரிக் கார்ஸ் நாங்கள் வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்து வாங்க போனால் ரொம்ப காஸ்ட்லியாக முடியும், அதிக உண்ண விலைக்கு வரும். இருந்தாலும் விருப்பப்படுறவங்க வாங்குகிறாங்க, பணம் இருக்கிறவங்க வாங்குகிறாங்க, எலக்ட்ரிக் கார்ஸை ரன் பண்ணி கொண்டு தான் இருக்கிறாங்க. நானும் அநேகமாக இந்த எக்ஸ்பீரியன்ஸில் நான் பார்த்துருக்குறேன். கொழும்பில் வந்து அதே அநேகமான எலக்ட்ரிக் கார்ஸ்களை பார்த்துருக்குறேன். அதே மாதிரி நான் வாழ்ந்து கொண்டிருக்கிற மட்டக்களப்பிலையும் 1-2 எலக்ட்ரிக் கார்ஸ் நான் பார்த்துருக்குறேன். இருந்தாலும் இலங்கைக்கண்டு சொல்லி ஒரு பிராண்ட் இருக்கா, எலக்ட்ரிக் கார் பிராண்ட் ஒன்று இருக்கா என்று கேட்டிங்கன்னா, ஆமாம் இருக்குது. அது எத்தனை பேருக்கு தெரியுமோ தெரியல. பட் இலங்கையிலேயே முற்றுமுழுதாக இலங்கையர்களை கொண்டு தயாரிக்கப்பட்ட ஒரு எலக்ட்ரிக் கார் இருக்குது. அதுதான் வெகா EVX. இந்த கார் முற்றுமுழுதாக இலங்கையர்களால் இலங்கையில் தயாரிக்கப்பட்ட இலங்கை உற்பத்தி. சொன்னால் நம்ப மாட்டிங்க இல்லையா? கட்டாயம் நம்பத்தான் வேணும். இலங்கையில் மிஸ்டர் ஹர்ஷ சுபசிங்க என்ற ஒரு நபர், அவர் தான் வெகா இனோவேஷன்ஸ் நிறுவனர். அவர் தான் இந்த வெகா EVX என்ற காரை இலங்கைக்காக உற்பத்தி செஞ்சுருக்கிறாரு. அதுக்கு பெரிய ஒரு டீமையே ஃபார்ம் பண்ணி தண்ட பணத்தை அதில் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு காரை உற்பத்தி பண்ணி, அதுவும் எலக்ட்ரிக் காரை உற்பத்தி பண்ணி நம்ம நாட்டுக்கு பெருமையை தேடி தந்திருக்கிறாங்க. இவர் மட்டுமல்ல, இவர் வந்து உண்மையில் சொல்லப்போனால் இவர் ஏற்கனவே ஒரு கம்பெனியோட நிறுவனர், கோட்ஜென் என்ற ஒரு கம்பெனி, கோட்ஜென் குரூப் ஆஃப் கம்பெனியோட CEO. இவர் வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் சாஃப்ட்வேர் ஏஜென்ட்ஸ் என்னும் துறைகளில் வந்து PhD முடித்தவர். இவர் பார்த்தாரு, நம்ம நாட்டுக்குன்னு சொல்லி ஒரு உற்பத்தியை நாங்கள் கொண்டு வரணும், அதுவும் எலக்ட்ரிக் கார்ன்ற கான்செப்டில் இறங்கி
அதில் முயற்சி செஞ்சு வெற்றியும் அடைஞ்சிருக்கிறாரு. வெகா இவிஎக்ஸ் வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு கார் இலங்கையில். அதுக்கு உதாரணமாக சொல்லப்போனால் அதுக்கு ஒரு காரணத்தை சொல்லப்போனால் ஏன் வெகா இவிஎக்ஸ் வந்து இலங்கையில் வந்து பெரிய ஒரு சக்ஸஸ் என்று சொல்ல போகிறதுக்கான முதல் விஷயம் என்னென்னா, ஈலான் மஸ்க், அதாவது டெஸ்லா நிறுவனர் ஈலான் மஸ்க் அவரே வெகா இனோவேஷன்ஸுக்கு பாராட்டு தெரிவிச்சிருக்கிறாரு. இப்படிப்பட்ட ஒரு இனிஷியேட்டிவை எடுத்து இந்தளவு தூரம் சக்ஸஸ் ஆகினதுக்கு தனது வாழ்த்துக்கள் என்று சொல்லி பாராட்டியிருக்கார். ஸோ நம்ம நாட்டுக்கு கிடைத்த பெரிய ஒரு மதிப்பு, மரியாதை, அதுக்கு காரணம், முற்றுமுழுதான காரணம் வந்து இந்த வெகா இனோவேஷன்ஸில் வெகா இவிஎக்ஸ் என்ற எலக்ட்ரிக் கார். இந்த காரை இவரோட சேர்ந்து மிஸ்டர் பேஷான் குலபாலன்றவரும், அவர் வந்து எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங்கில் பிஹெச்டி முடித்தவர். அதே மாதிரி வெவ்வேறு துறைகளில் பிஹெச்டி, எம்எஸ்சி இப்படியானதுகளெல்லாம் முடித்து பெரிய பட்டதாரிகளாக இருக்கிற, படிப்புலையும் டாப்பில் இருக்கிறவங்க தான். அதே மாதிரி டெக்னிக்கல் ஃபீல்டுலேயும் டாப்பில் இருக்கிறவங்க எல்லாருமா ஒன்று சேர்ந்து இந்த 25 பேர் கொண்ட குரூப் தான் இந்த காரை உருவாக்கியிருக்கு இலங்கையில். இது சொன்னால் நம்ப மாட்டீங்க. இந்த 25 பேர் கொண்ட டீம் ஒன்று தான் இவ்வளவு தூரம் இவ்வளவு கம்ப்ளீட்டாக ஒரு காரை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க, மேனுஃபேக்சர் பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்லக்குள்ள யோசிச்சு பாருங்கள், ஒரு கார் ஒன்று மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கு எவ்வளோ ப்ரோசஸ் இருக்குமாண்டு. நார்மலாக ஒரு கார் ஒன்று மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்குரிய ப்ரோசஸ் நீங்கள் யோசிச்சு பாருங்கள். நீங்கள் யூடியூப்பில் கூட தேடலாம், கூகுளில் கூட தேடலாம். அது பெரிய ஒரு ப்ரோசஸ். பட் இந்த 25 பேர் கொண்ட நபர்கள் கொண்ட டீம் மட்டுமே இருந்து இந்த வெகா காரை கம்ப்ளீட் பண்ணி 2020 ஜெனீவாவில் நடந்த ஜெனீவா இன்டர்நேஷ்னல் மோட்டார் ஷோவில் முதலாக இலங்கையில் தயாரிக்கப்பட்ட முதல் எலக்ட்ரிக் கார் என்ற கன்செப்டுக்கு இலங்கையில் இந்த வெகா இவிஎக்ஸ் வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. அதுக்கு விருதும் கிடச்சிருக்கு. அப்போது நாங்கள் பெருமைப்பட வேண்டிய ஒரு விஷயம், இந்த வெகா நிறுவனம் வந்து இப்படி ஒரு விஷயத்தை செய்தது. நம்ம நாட்டு உற்பத்திகளை நாங்கள் மோட்டிவேட் பண்ணணும், நம்ம நாட்டவர்களுக்கு முடியுமன்றதை காட்டணுமன்றதுக்காகத்தான் இந்த வெகா நிறுவனர், வெகா இவிஎக்ஸ் காரை உற்பத்தி செய்த வெகா இனோவேஷன்ஸுக்குரிய நிறுவனர் இதை தான் முன்னெடுத்து செய்ததாக ஒரு கலந்துரையாடலில் சொல்லியிருக்கிறாரு. இந்த வெகா இவிஎக்ஸ் கார் ஸ்பெசிஃபிகேஷன்ஸை பார்த்துருவோம். சரியா? காரோட நிறை வந்து 1900 கிலோகிராம். காரோட ஹோஸ் பவர் வந்து 804 ஹோஸ் பவர். அதில் டார்க் வந்து 760 நியூட்டன் மீட்டர். 2 சீட்டர் கார் தான், ஸ்போர்ட்ஸ் சூப்பர் கார் இது. 0 to 100 கிலோமீட்டர்ஸ் வந்து 3.1 செகண்ட்ஸில் ரீச் ஆகும். அதே மாதிரி ரேஞ்ச் வந்து 300 கிலோமீட்டர் வித் 55 கிலோவாட் என்எம்சி ஜென் 2 என்ற பேட்ரி மூலம். சரியா? பேட்ரி பேக் வந்து காருக்கு கீழே வச்சுருக்குறாங்க. அதே மாதிரி இந்த காரோட பாடி வந்து கார்பன் ஃபைபரால் செய்யப்பட்ட பாடி. ஆல் வீல் ட்ரைவ் ட்ரெயின் இருக்குது. அதாவது ஆல் வீல் வந்து எல்லா வீல்ஸும் 4 வீல்ஸும் வந்து ட்ரைவ் பண்ணுறதுக்குரிய ட்ரைவ் ட்ரெயினில் தான் இந்த கார் கன்செப்ட் இருக்குது. எல்லா வீல்ஸும் ட்ரைவ் பண்ணப்படும். இந்த காரில் முக்கியமான விஷயம் என்னென்னா, பேட்ரியிலேருந்து கண்ட்ரோலர் எல்லாமே இன்ஹவுஸ் பில்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது இலங்கையில் வந்து உற்பத்தி செய்திருக்கிறாங்க, இன்ஹவுஸ் பில்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதுதான் பெரிய ஒரு சாதனை. பேட்ரி பேக், அதோட கண்ட்ரோலர் பாக்ஸ் இந்த காருக்கண்டு ஸ்பெஷலாக டிசைன் பண்ணி அதை இன்ஹவுஸ் க்ரியேட் பண்ணியிருக்கிறாங்க. முற்றுமுழுதாக நம்ம நாட்டில் இருக்கிற நாட்டு வளத்தை கொண்டே செய்திருக்கிறாங்கன்றக்குள்ளே இது பெரிய ஒரு விஷயம். இதுக்குரிய லிங்க், அதாவது வெகா இனோவேஷன்ஸுக்குரிய லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் ப்ரொவைட் பண்ணுறேன். நீங்கள் போய் அந்த காரை பற்றின டீட்டெயில்ஸை பாருங்கள், வாசிங்க. உங்களுக்கும் நம்ம நாட்டில் என்னென்ன மாதிரியான இனோவேஷன்ஸ் இருக்குன்றதை நீங்களும் தெரிஞ்சு கொள்ளணும். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்க்கை கிளிக் பண்ணி வெகா இனோவேஷன்ஸ் வெப்சைட்டுக்குள்ளே போய் அந்த காரை பற்றின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சு கொள்ளுங்கள். 2022 வந்து இவங்க வந்து இந்த காரை ப்ரொடக்ஷன் லைனில் கொண்டு வரதுக்கு இருக்கிறாங்க. இருந்தாலும் காசு பிரச்சனைகள் இருக்குது, அதாவது ஃபினான்ஸ் பிரச்சனைகள் இருக்குது. அதை எப்படி ஓவர் கம் பண்ணி வர்றாங்கன்றது தெரியலை, வர போகிறாங்கன்றதும் தெரியலை. பட் இந்த இனோவேஷன் இலங்கையை பொறுத்த வரைக்கும் பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட். இந்த கார் வந்து சாதாரண மக்களுக்கும் செல்லக்கூடிய வகையில் இந்த காரை அவங்க மேனுஃபேக்சர் பண்ணி சாதாரண மக்களிடையேயும் இதை அவங்க வெளியிட்டாங்கன்னு சொன்னால், வாங்கக்கூடிய விலையில் வெளியிட்டாங்கண்டா
வெகா இனோவேஷன்ஸ் வந்து வேர்ல்டு லெவலில் போவாங்கன்றதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அதில் முக்கியமான ஒரு ஸ்டெப்பை எடுக்கிறாங்க இவங்க என்னென்னா 3 வீல்ஸ், அதாவது ட்ரை ஷோஸ்ன்னு சொல்லுவோம், ஆட்டோன்னு சொல்லுவோம். இல்லை இங்கே நாங்கள் இந்த 3 வீல்ஸ் எல்லாத்தையும் எலக்ட்ரிக்கல் 3 வீல்ஸாக இவங்க மேனுஃபேக்சர் போகிறாங்கன்ற ஒரு கான்செப்ட் கூட இப்போது ரீசெண்டாக வெகா இனோவேஷன்ஸ்லேருந்து வந்திருக்குது. ஸோ இது பெரிய ஒரு ஸ்டெப். என்னடா 90% ஆட்டோ பாவிக்கிறது வந்து ஃபியூவல் கன்சியூம் பண்ணுற, அதாவது பெட்ரோல் டீசல் ரெண்டும் ஏதாவது ஒன்று பாவிக்கக்கூடிய ஒரு வெஹிக்கிள், அதாவது ஆட்டோவை சொல்கிறேன், 3 வீலர் சொல்கிறேன். அப்படி இருக்கக்குள்ளே அவங்களுக்குரிய அந்த நாளுக்கு கிடைக்கிற வருமானம் வந்து குறைவாக தான் கிடைக்கும். காரணம் என்னென்னா இப்போ இருக்கிற இந்த சுச்சுவேஷனுக்கு நாள் வருமானம் வந்து அவங்களுக்கு குறைவாக தான் இருக்கும். எடுக்கிற அவங்களுக்குரிய ஹையர் ரேட்டுக்கு வந்து அவங்களால பேலன்ஸ் பண்ணி போகக்கூடிய அளவுக்கு, கட்டுப்படியாத அளவுக்கு இப்போ ஃபியூல் ப்ரைஸஸ் இருக்குது. இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள் வந்துட்டுன்னு சொன்னால், எலக்ட்ரிக் ட்ரை ஷோ வந்துட்டுண்டா, எலக்ட்ரிக் சார்ஜிங் பாயிண்ட்ஸ் எல்லாமே இம்ப்ளிமெண்ட் பண்ணப்பட்டு எல்லா ஸ்பாட்டுகள்லையும் எலக்ட்ரிக் சார்ஜஸ் வைக்கப்பட்டு அதன் மூலமாக இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிளும், அதாவது வெகா இவிஎக்ஸ் மாதிரியான இன்னொரு மாடல் கன்சியூமர் லெவலுக்குரிய ஒரு காரும் ஒரு ட்ரை ஷோவும் வெளியிடப்பட்டால் இலங்கையில் அது பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரலாம். அதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஸோ மற்றவங்களை போல தான் நானும் வெயிட் பண்ணி கொண்டிருக்கேன். அப்படியான ஒரு இடத்துக்கு இலங்கை வரணும், இப்போ இருக்கிற நிலைமையிலிருந்து இலங்கை மீளணும்ன்றது தான் எல்லார வேண்டுதலும். ஸோ எதிர்காலத்தில் பார்ப்போம் என்ன மாதிரியான அச்சீவ்மெண்ட்ஸ் இலங்கையில் நடக்குதுண்டு. ஸோ இந்த மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.